நீங்களும் உங்க வீட்ல இருக்க விளக்குல இதே இஷ்யூ ஃபேஸ் பண்றீங்களா? கண்டிப்பா நிறைய பேர் பண்ணுவீங்க. உங்க விலை மதிப்பில்லாத கோல்டு கோட்டட் விளக்கு இப்ப டிப் டாப் கண்டிஷன்ல இல்ல. அண்ட் இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு உங்களுக்கு தெரியலையா? ஒன்னு புதுசு வாங்கணும், வேற வழியே இல்ல, இதை தூக்கி போட்டுட்டு புதுசா வாங்கணுமோன்னு பயப்படுறீங்களா? மோஸ்டா நீங்க வாங்கின விளக்குல தின் கோல்ட் லேயர் இருக்கிறதால அது ஈஸியா பீல் ஆஃப் ஆயிட்டு இருக்கும். அண்ட் கிளீன்ஸ்டன்ட்ல நாங்க இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்னு பாருங்க. அண்ட் இதுக்கு நாங்க சொல்யூஷனா கொடுக்கறது ஒரு ஹார்ட் கோல்ட் கோட்டிங் தான். ஸோ கிளீன்ஸ்டன்ட்ல ஹார்ட் கோல்ட் கோட்டிங் பண்ண கம்ப்ளீட்டட் விளக்க பாக்குறீங்க. இது லாங் லாஸ்டிங் சொல்யூஷனா இருக்கும் அண்ட் ஷைனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அண்ட் இந்த கோட்டு திக்கராகவும் ஸ்ட்ராங்கராகவும் வச்சுக்கும் உங்களோட விளக்க. அது மட்டும் இல்ல, உடஞ்சு போன இந்த அன்னப்பட்சியை நாங்க இப்ப வெல்ட் பண்ணி ஓட்டிருக்கோம். அண்ட் இந்த டிப் எவ்வளவு திக்கா இருக்குன்னு பாருங்க எங்களோட ஹார்ட் கோல்ட் கோட்டிங் ப்ராசஸ்க்கு அப்புறம். அண்ட் இதுக்கும் மேல நாங்க எங்க கஸ்டமர்ஸ்க்கு அட்வைஸ் பண்றது, நம்மளோட மலேசியன் மேட் பிராஸ் டிப் திரி ஹோல்டரை யூஸ் பண்ணி உங்க விளக்குகளை மேக்ஸிமம் ப்ரொடெக்ஷன் பண்ணுங்க. இதே மாதிரி சொல்லி